வணக்கம். இப்போ எல்லாருமே நீங்க க்ரூஸ பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா, நெறைய உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்ல. இப்ப நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த க்ரூஸ் அப்படிங்கிறது அப்படின்னா என்ன? க்ரூஸ்ல என்னென்ன மாதிரிலாம் இருக்கும்? க்ரூஸ்ங்கிறது எவ்வளோ ஒரு வொர்த்தியானது, வேல்யூபிளானது? க்ரூஸ வந்து எங்கெல்லாம் நெறைய பயன்படுத்துறாங்க? க்ரூஸ்ல வந்து எந்த மாதிரியான ஸ்பெசிலிட்டீஸ்லாம் இருக்கு? அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் நம்ம. ஸோ இது வந்து க்ரூஸ் ஓவர்வியூ அப்படின்னு வச்சுக்கலாம். க்ரூஸ்ல வந்து என்ன மாதிரியான வசதிகள் இருக்கு? க்ரூஸ வந்து நம்ம எப்படி வந்து பயன்படுத்தலாம்? க்ரூஸ் வந்து நமக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட்டா இருக்கு? நம்ம பல நாடுகள சுத்தி பார்க்கறதுக்கு மத்த டிரான்ஸ்போர்ட்டேஷன விட எப்படி க்ரூஸ் வந்து ரொம்ப ஒரு நிம்மதியான ஒரு பயணமா இருக்கு? ஏன் அத வந்து நம்ம சொகுசு கப்பல் அப்படின்னு நம்ம சொல்றோம்? அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நம்ம இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். தொடர்ந்து இந்த வீடியோவ பாருங்க. நம்ம இந்த சொகுசு கப்பல பத்தி நெறைய விஷயங்கள நாம தெரிஞ்சுப்போம் நாம. க்ரூஸுங்கிறது ஒரு மிதக்கும், சொர்க்கும் நகரம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் ஒரு கடல்ல மிதந்துகிட்டு இருந்தா எப்படி இருக்குமோ அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஒரு ஒரு ஷாப்பிங் மால் எப்படி இருக்குமோ, அப்படி ஒரு ஷாப்பிங் மால் வந்து ஒரு கடல்ல இருந்தா எப்படி இருக்குமோ, ஒரு ஷாப்பிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படி நீங்க என்னெல்லாம் வந்து நினைக்கிறீங்களோ அப்படியெல்லாம் இருக்கிறது தான் அந்த கப்பல். இந்த சொகுசு கப்பலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நிறைய விதமான சொகுசு கப்பல்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கு. நீங்க எல்லா சொகுசு கப்பல்கள்லையும் உங்களால வந்து பயணம் பண்ண முடியும். ஏற்படுத்தி தரதுக்காக தான் இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம இந்த சொகுசு கப்பல் அப்படின்ன உடனே வந்து ஏதோ அந்த சொகுசு கப்பல்ல போவாங்க அப்படிங்கிற நினைப்பெல்லாம் யாருக்குமே தேவை கிடையாது. இன்னைக்கு எல்லாராலையும் போக முடியும் அப்படிங்கிறது தான் மிகவும் உண்மை. சொகுசு கப்பல்ல உங்களால் பயணம் பண்ண முடியும். அவ்வளவு ஸ்பெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு சொகுசு கப்பல். சொகுசு கப்பல்ல நீங்க ஏறிட்டீங்கன்னா, இப்ப நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல், 7 ஸ்டார் ஹோட்டல் சொல்றோம். ஒரு 5 ஸ்டார், 7 ஸ்டார் ஹோட்டல்ல நீங்க போய் தங்கி இருந்தீங்கன்னா, அதுக்கு ஒரு நாளைக்கு ஆகக்கூடிய செலவு, அதில் நீங்க என்டர்டைன்மெண்ட் பண்றது, இவை எல்லாம் சேர்த்து ஒரே இடத்துல தான் இந்த சொகுசு கப்பல்ல இருக்கும். நீங்க செலவு அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு சொகுசு பங்களாவுல அல்லது வந்து ஒரு 5 ஸ்டார், 7 ஸ்டார் ரேங்க் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல்ல நீங்க போயிட்டு தங்குனீங்கன்னா, அது பாதி செலவு தான் இந்த குரூஸ்ல ஆகும். அது மட்டும் இல்லாம நீங்க என்னதான் எவ்வளவு பெரிய 5 ஸ்டார் 7 ஸ்டார் ஹோட்டல் நீங்க போய் தங்கினாலுமே கூட அங்க தங்கிட்டு நீங்க வேற இடங்களுக்கு சுத்தி பார்க்கறதுக்கு நீங்க வேற ஒரு டிரான்ஸ்போர்ட்ல போய் தான் நீங்க போயிட்டு வேற இடங்களை நீங்க பார்க்க முடியும். வேற நாடுகள்லாம் நீங்க பார்க்கவே முடியாது. ஏன்னா ஒரு நாட்டுல ஒரு ஒரு பெரிய ஹோட்டல் இருக்குன்னா ஒரு நாட்டுக்கு ஃபிளைட் ஏறி போய் திரும்ப அந்த நாட்டுல போயிட்டு நீங்க தங்கி திரும்ப அந்த நாடை நீங்க சுத்தி பார்க்கணும். ஆனா இந்த சொகுசு கப்பலுங்கிறது அப்படி கிடையாது. இந்த சொகுசு கப்பல்ல நீங்க இவ்வளவு அதாவது 5 ஸ்டார் ரேங்க்ல இருக்கக்கூடிய எல்லா வசதியில இருந்து இன்னொரு நாட்டுக்கு நீங்க பயணம் பண்ணி அந்த நாட்டுல இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களை எல்லாம் நீங்க எளிமையா பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ஒன்று. நம்ம ஊர்ல வளர்ந்து வரக்கூடிய சுற்றுலா முறைகள்ல இந்த சொகுசு கப்பல் பயணம் அப்படிங்கிறது தான் மிகவும் முக்கியமான ஒன்றா இருக்கு. அது மட்டும் இல்லாத நண்பர்களே, நீங்கள் இந்த சொகுசு கப்பலில் பயணம் செய்ய தொடங்கிட்டீங்க அப்படின்னா உலகம் முழுவதும் நீங்க ஈஸியா சுத்தி பார்க்க முடியும். வாழ்நாள் முழுவதும் சுத்தி பார்க்க முடியும். ஏதோ ஒரு முறை நம்ம போனோம் வந்தோம் அப்படின்னு இல்லாம தொடர்ந்து இந்த உலகத்தோட மக்களை எல்லாம் நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். நீங்க சொகுசு கப்பல்ல நீங்க பயணம் பண்ற பொழுது உங்களுக்கே தெரியும் அந்த உலகம் வந்து எவ்வளவு சின்னதா இருக்கு. ஏன்னா அவ்வளவு மக்களோட உங்களுக்கு பழகக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். ஒரு சொகுசு கப்பல் நீளம், அதனுடைய அகலம், அதனுடைய உயரம், அதனுடைய பிரம்மாண்டம் இவையெல்லாம் நீங்க பார்த்து பார்த்து வியந்துருவீங்க. அந்த மாதிரியான ஒரு சொகுசு கப்பல் பல்லாயிரம் கோடிகளை போட்டு ஒரு ஒரு சொகுசு கப்பலையும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கணும்னு ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ அதை நீங்க வந்து இவ்வளவு பெரிய ஒரு ஒரு விஷயங்களை இவ்வளவு பெரிய ஒரு சலுகைகளோட பயணம் பண்றதுக்கு நிறைய செலவு பண்ணுமோ, நிறைய காசாகுமோ அப்படின்னு நீங்க பயப்பட தேவையில்லை. ரொம்ப கம்மியான செலவுல வந்து இந்த சொகுசு கப்பல் பயணம் உங்களால் போக முடியும். ஸோ எல்லாராலையும் போக முடியுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த சொகுசு கப்பலினுடைய மிக முக்கியமான நோக்கமே உலகத்தை சுத்தி பார்க்கறது தான். உலகத்தை சுத்தி பார்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியான வழி எதுன்னு கேட்டோம்னா கடல் வழி அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா கடல் வழியில போயிட்டே இருக்கலாம். நீங்க நினைக்கலாம் நம்ம அதுல வந்து ஏதாவது ஆபத்துகள் வருமா அப்படிலாம் ஒரு பயம்லாம் இருக்க தேவையில்லை. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன உலகத்துல விஞ்ஞான வளர்ச்சியில இன்னைக்கு வந்து அவ்வளவு சாதாரணமா வந்து எதுவும் இங்க வந்து நிகழ்ந்துராது. பாதுகாப்பு வசதிகளுடன் கூடிய சொகுசு கப்பலை தான் நீங்க பயணம் பண்ண போறீங்க. நாம இன்னும் என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த சொகுசு கப்பல்
இன்னைக்கு நீங்க முடிவு பண்ணிருக்கீங்க அந்த சொகுசு கப்பல் நம்ம போகணும்னு நீங்க முடிவு பண்ணிருக்கீங்க. இவ்வளவு வசதிகளோட இருக்கக்கூடிய சொகுசு கப்பலை நீங்க போகணும்னு முடிவு பண்ணிருக்கிறீங்க. ஸோ இந்த சொகுசு பயணம் பண்ணுவதற்கான தேவைகள் என்னென்னலாம் இருக்கு, எப்படி நீங்க எளிமையா பயணம் பண்ணலாம், அதற்கான எப்படி குறைந்த செலவுல பயணம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம கப்பலுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பயணமாக இருக்கும் என்பதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. என்ன நண்பர்களே, குரூஸை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? குரூஸ் எப்படிலாம் இருக்குன்ட்டு. சரி, இப்போ நம்ம இப்போ இந்த குரூஸை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, குரூஸ் இப்படிலாம் இருக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டா இந்த சொகுசு கப்பல்ல குரூஸ்ல போய் இந்த உலக நாடுகள்லாம் சுத்தி பார்க்கறது எந்த அளவுக்கு வசதியானது அப்படிங்கிறத பத்தி நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பா பார்ப்போம். தொடர்ந்து இந்த வீடியோவெல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுடைய உலக சுற்றுலாவுக்கு இந்த சொகுசு கப்பல் பயணம் எவ்வளவு ஒரு இன்றியமையாதது, இனிமையானது அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். நன்றி, வணக்கம்.